அடே ஸ்பை, கீழே இறங்கி வந்தால் உனக்கு கடிச்சு கொத்துட்டுவேன். போய் கடிடா. ஆள் இருக்கிறப்போ வேட்டி கட்டிட்டு வீராப்பா போகிறது, ஆள் இல்லாதப்போ ஐயா டவுசர் போலன்னு பம்பிட்டு உட்கார்றது. டாமி, அங்கே இருக்கிற சிங்கம் வெஜிடேரியனா? எங்கள் ஆத்தா சொல்லிச்சு. யாரை கொல்ல பார்க்குறடா? மேடம், 1 லிட்டர் பால் கிடைக்குமா? எங்கள் பக்கத்து வீட்டை வாங்கிட்டு வர சொன்னாங்க. போடா, எனக்கே புண்ணாக்கு கலந்து போட மாட்டாங்க, வெறுத்தில் இருக்கேன். 5 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதனால தாங்க வந்தேன். ஐயா ஏறுறது ஏறிட்டேன், எப்படி இறங்குறதுன்னு தெரியலையே. இப்படி தாண்டா இறங்கணும். ஓங்க அடிச்சா 1 வெயிட், நீ இப்போ அவுட்டு. ஏய், 5 ரூபாய்க்கு நடுறா, 7 ரூபாய்க்கு நடிக்காதரா. டே, இந்த சோப்பா நல்லா இருக்கு. அது என் மூஞ்சிரா, எங்கே கொண்டு வந்து வைக்கிறேன்? வாடா சண்டைக்கு வாடா. அட போடா. ஐயோ, கொலை கைசில் உள்ள போய்டும் உங்களுக்கு. இந்த கலர் எனக்கு பிடிக்கல, இந்த கலர் எனக்கு பிடிக்கல. அடே லூஸ் அப்பா, உனக்கு பிடிக்கலனா என்ன அடிக்கிற?